ஏஎம்மா பிஎம்மா 4:30 ஏஎம். செய்வனை திருந்த செய். அதெல்லாம் மாற்றம் இல்லைங்க. சதய நட்சத்திரம் 3 தான். ஜாதகம் அருமையான யோக ஜாதகமா இருக்கே. குரு ஒரு சேர சகலத்தையும் தொடர்பு கொண்டிருக்காருங்க. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லையே. சரி, ஆயுள் பங்கம் இருக்கான்ற கேள்வி ஏன் வந்தது? லக்னம் மேஷ லக்னமா இருக்கிறீங்க. லக்னம் இங்க 25 டிகிரி. கிட்டத்தட்ட குருவும் செவ்வாயும் சம சப்தம அமைப்புகள்ல நேரடியா அருமையான மங்கள யோகத்துல இருக்காரு. கேதுவோட சேர்ந்து சூட்சும சும்மா கேட்கணும்னு கேக்குறீங்களா என்ன? நீங்களா கவர்மெண்ட் வேலை கிடைக்குமான்னு கேக்குறீங்க? ஜாதகம் அருமையான யோக ஜாதகங்க. ராசிய, லக்னத்தை, ராசிநாதனை, லக்னாதிபதிய, புதனை, சுக்கரனை ஒரே நேரத்துல கிட்டத்தட்ட 6 பிளானட்டை தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய கொடுத்து வச்சவர். இந்த இடத்துல மனம் பாதிக்கப்பட்டிருக்குன்னா கும்பராசிக்காரங்க எல்லாருக்குமே மனம் பாதிக்கப்பட்டுதான் இருக்கு. இதையும் ஜாதகம் போடுறவனுக்கு தான் சொல்றேன். சரி, தசா புத்தி என்ன சொல்லுது? சனி தசை. சனி திசையில கேது புத்தி நடந்துட்டு இருக்குங்க. சனி திசையில அடுத்து சுக்கிரன் புத்தி. சனி திசை கேது, சனி திசையில சுக்கிரன், சனி திசையில சூரியன். என்னங்க இந்த ஜாதகமே ஒரு மாதிரி நல்ல ஜாதகமா இருக்கு. சும்மா போட்டு கேள்வி வாங்கி பார்க்கலான்னு பாக்குறீங்களோ? அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. சும்மா 7.5 சனி அமைப்புல 7.5 சனி சும்மா இல்ல, எனக்கு தெரியும் தான், நானும் அனுபவிச்சிருக்கேன்ல. ஆனா மனம் என்ன சொல்லியிருக்கீங்க? கவர்மெண்ட் மன ஆயுள் பயம் இருக்கு. மன பிரச்சனை எப்பொழுது சரியாகும்? உங்களுக்கு மன பிரச்சனைன்றது இல்லைங்க. தடுமாற்றமா இருக்கிறீங்க. ஒரு பேரதிர்ச்சியை ஏத்துக்க முடியாம இருக்கிறீங்க. சதய நட்சத்திரக்காரங்க யாரும் நல்லா இல்ல. நவம்பருக்கு பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமா மனசுல இருக்கக்கூடிய வலி வேதனைகள் தீர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் பொறுமையா இருக்கிறத தவிர நமக்கு வேற வழி இல்ல. இந்த பூஜை பண்ண அந்த பரிகாரம் பண்ணன்னு சொன்னவங்க எல்லாருமே கடைசியா அடி மட்டும்தான் உழுவுது அப்படின்னு பாத்துக்கிட்டு பூஜை பண்றதை நிறுத்திட்டீங்க. சொல்லப்போனா கடவுள் எல்லாம் ஏச ஆரம்பிச்சிருவீங்க. பாதி கும்பராசிக்கிறங்க தூக்கி போடுங்க. ஜாதகம் வலுத்து இருக்கு. அருமையான யோக ஜாதகம். குறிப்பாக 6 கிரகங்களை குரு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான ஜாதகங்க. 24/6/96 சாரி, கீழே மேல பாத்துட்டேன். 1/6/94 1 ஜூன் 94 4:30 PM விருதாச்சலம். பிரதர், நீங்க என்னத்த நினைச்சு கேக்குறீங்கன்னு தெரியல. சனி தசையே உங்களுக்கு லாபாதிபதி தசை தான். 7.5 சனி எல்லாம் நல்லது நடக்காது. ஆனா கவனமா குரு சகல அமைப்புகளையும் தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய யோக ஜாதகம். அரசு சார்ந்த அமைப்புகள்ல வேலை கிடைக்குமா? சனி தசை அந்த அமைப்புகள்ல அப்படி ஒருத்தர் இல்ல அப்படின்னாலும் கூட அவரே 10ஆம் அதிபதி வேலை தொழில் அமைப்பு கொடுப்பாரு. அதிகாரம் சம்பந்தப்பட்ட துறையில நீங்க இருந்தே ஆவீங்க. குரு வக்கரம், குரு முக்கரம் இந்த கதெல்லாம் போகாதீங்க. அருமையான கொடுத்து வைத்த சகல இன்னும் 1.5 வருஷம் கழிச்சு சிரிப்பீங்க. நீங்க இப்ப சொன்ன இந்த போட்ட கமெண்ட் என்னோட வீடியோ பாக்குற அஜிச்சா இவன்ட்ட போய் மனசு சரியில்லைன்னு சொல்லிட்டோமே, நீங்க நல்லா தானே இருக்குமேன்னு கமெண்ட் போட்ட நீங்களே உங்களை நினைச்சு சிரிச்சுக்குவீங்க. நல்லா இருக்கிற ஜாதகம் பிரதர், ரொம்ப நல்லா இருக்கிற ஜாதகம். ஒரு ஜாதகத்துல குரு அதிகமா எந்த எந்த அமைப்புகள்ல எத்தனை பிளானட் தொடர்பு கொள்றாரோ அவ்வளவுக்கு அவ்வளவு அருமையான ஜாதகம். என்ன ஏமாலியா யார்கிட்டயாவது போய் எதையாவது ஏமாந்து கொடுத்துட்டு வந்திருப்பீங்க. அதனால மன அழுத்தம் 94 சரியா 30 வயசுல இந்த மாதிரி மன அழுத்தம்லாம் வர்றது இயல்புதான். ஆனா அடுத்த வருஷத்துல இருந்து வாழ்க்கை அருமையாக இருக்கும். வேலை அமைப்பு நீங்க எதிர்பார்த்த மாதிரி 2ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது ஒரு மாதிரியா நல்ல அமைப்பு. தேய்பிரையாக இருந்தாலும் ஒளி பொருந்திய சந்திரன் இவரை பார்க்கிறது, குரு பார்த்த சந்திரன் சின்னத்தை தொடர்பு கொள்வதுன்றது அரசு சார்ந்த அமைப்புகள்ல வேலை கிடைக்கும். தைரியமா போங்க. புதன் திசை கூட உங்களுக்கு பெரிய கெடுதல்களை பண்ணாது. சரிங்களா? புதன் ஒரு சேர குருவின் பார்வையிலையும் சுக்கரனோட சேர்ந்து அவர் 6ஆம் இடத்துல இல்ல 3ஆம் இடத்துல இருந்து அருமையான யோக பலனை பண்ணுவாரு. கண்டிப்பா நல்லா இருக்க போற ஜாதகம் தான் பிரதர். நல்லா இருப்பீங்க. நல்லது நடக்கும். எல்லோரும் நல்லா இருப்போம். வணக்கம்.